வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அழகான ஒரு கவிதைகளோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி கவிதைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாகரிகம் தெரியாதவர்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் உங்களுக்காக எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம். நாகரிகம் தெரியாதவர். அறிவாளிகள் எப்போதும் அறிவாளிகள் என்று சொல்வதில்லை. அறிவுடையவர் எப்போதும் அரைகுறையாக பேசுவதில்லை. சபை நாகரிகம் தெரிந்தவனுக்கு சபையில் அநாகரிகமாக பேச தெரிவதில்லை. அறிவாளிகள் எப்போதும் அறிவாளிகள் என்று சொல்வதில்லை. அறிவுடையவர் எப்போதும் அரைகுறையாக பேசுவதில்லை. சபை நாகரிகம் தெரிந்தவனுக்கு சபையில் அநாகரிகமாக பேச தெரிவதில்லை. ஆனால் தன்னை அறிவாளி என்று மகுடம் சுட்டி கொண்டு தன்னையே அலங்கரித்து கொள்ள முயற்சிப்பவன் ஒரு கோமாளி என்று அவளுக்கு தெரிவதில்லை. ஆனால் தன்னை அறிவாளி என்று மகுடம் சுட்டி கொண்டு தன்னையே அலங்கரித்து கொள்ள முயற்சிப்பவன் ஒரு கோமாளி என்று அவர்களுக்கு தெரிவதில்லை. 4 பேருக்கு மத்தியில் நல்லதை சொல்ல நா எழுவதில்லை. பொல்லாததை சொல்லும் நாவுக்கு அறிவு ஒருபோதும் துணை செய்வதில்லை. 4 பேருக்கு மத்தியில் நல்லதை சொல்ல நா எழுவதில்லை. பொல்லாததை சொல்லும் நாவுக்கு அறிவு ஒருபோதும் துணை செய்வதில்லை. அறிவை தேடுபவன்தான் அறிவாளி. அறிவை பெருக்குபவன்தான் அறிவாளி. அறிவை கொடுப்பவன்தான் அறிவாளி. அறிவை கொலை செய்பவன் அறிவில்லாதவன். அறிவை தேடுபவன்தான் அறிவாளி. அறிவை பெருக்குபவன்தான் அறிவாளி. அறிவை கொடுப்பவன்தான் அறிவாளி. அறிவை கொலை செய்பவன் அறிவில்லாதவன். தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில் அறிவு மகிழும். தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில் அறிவு மகிழும். தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு தெரியவில்லை எனில் எள்ளி நகையாடுவதில் அறிவின் அறியாமை வெளிப்படும். தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு தெரியவில்லை என்று எள்ளி நகையாடுவதில் அறிவின் அறியாமை வெளிப்படும். நூலறிவு, அனுபவ அறிவு, சொல்லறிவு, பேச்சறிவு, நா அறிவு இவையெல்லாம் அறிவுள்ளவண்ணம் எப்போதும் குழந்தையென கொஞ்சி மகிழும். நூலறிவு, அனுபவ அறிவு, சொல்லறிவு, பேச்சறிவு, நா அறிவு இவையெல்லாம் அறிவுள்ளவனிடம் எப்போதும் குழந்தை என கொஞ்சி மகிழும். அறிவின் மகத்துவம் தெரியாதவன், நாகரிகம் அறியாதவன் அறிவை அகந்தை என்னும் ஆடையாக அணிந்து கொள்வான். அறிவின் மகத்துவம் தெரியாதவன், நாகரிகம் அறியாதவன் அறிவை அகந்தை என்னும் ஆடையாக அணிந்து கொள்வான். தன்னை அறிவாளி என்று பிதற்றிக் கொள்வான். நன்றி, வணக்கம். பிடிச்சதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய கரிகாலி கவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்த எல்லாருக்குமே என்னுடைய இதயபூர்வமாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது வரைக்கும் பார்க்காத நண்பர்கள் இருந்தால் நம்மளுடைய சேனலை பார்த்து மகிழுங்க. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.